வெல்கம் டு ஃபாரஸ்ட் ஸ்பெஷல் கிச்சன். இன்னைக்கு நம்ம செய்ய போகிற ரெசிபி கேரளா ஸ்டைலில் குழல் அப்பம் செய்ய போகிறோங்க. இந்த ரெசிபி டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் பிஸ்கட் மாதிரி சூப்பராக இருக்குங்க. இது குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தாங்க உங்களுக்கு எப்படி செய்கிறதுன்னு புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான பொருட்கள்: அரிசி மாவு, சர்க்கரை, தேங்காய் எண்ணெய், முட்டை, தேங்காய் பால், உப்பு. இப்போ ஃபர்ஸ்ட் ஒரு பவுல்ல ஒரு முட்டையை உடைச்சு ஊத்திக்கலாங்க. இது கூட சர்க்கரையை பொடி பண்ணினதை நம்ம போட்டுக்கலாம். நான் ஒரு 5 ஸ்பூன் சேர்த்திக்கிறேங்க. நீங்க இனிப்பு அதிகமா சாப்பிட்றீங்களா இருந்தா கொஞ்சம் கூட சேர்த்திக்கிங்க. இந்த ரெண்டையும் பீட் பண்ணிக்கலாம். பாருங்க, நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இது கூட அரிசி மாவு சேர்த்திக்கலாங்க. ஒரு முட்டைக்கு 1 கப் அளவு அரிசி மாவு சேர்த்திக்கலாம். இப்ப இது மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சமா உப்பு சேர்த்திக்கணுங்க. இப்ப இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சப்பாத்தி மாவு பாத அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இது கூட கொஞ்சம் தேங்காய் பால் சேர்த்திக்கலாங்க. கொஞ்சமா சேர்த்திக்கணும். பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வந்துருச்சு பாருங்க. கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒட்டாத அளவுக்கு இருக்கணுங்க. நல்லா சாஃப்டா இருக்கும் பாருங்க. இப்போ நம்ம 2 கையிலயும் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிட்டு சின்ன உருண்டையா புடிச்சு எடுத்துக்கலாங்க. இது உருண்டைய நம்ம உள்ளங்கையில வச்சு சன்னமா நல்லா தட்டி எடுத்துக்கலாங்க. அப்பம் போல தட்டிட்டு 2 சைடு ஓரத்தையும் அப்படியே ஜாயின் பண்ணி விட்டுக்கலாம். குழல் ஷேப்ல வர மாதிரி நம்ம ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்துக்கலாங்க. இதே மாதிரி இன்னொரு உருண்டையை நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கையில தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிட்டு சின்ன உருண்டையை எடுத்து நல்லா உருட்டிட்டு அது உள்ளங்கையில வச்சு நல்லா தட்டி எடுத்துக்கலாங்க. அப்ப ஷேப்ல வரணும் நல்லா தட்டிக்கிறது. பாருங்க, இதுல தேங்காய் பாலும் தேங்காயும் நல்லா மிக்ஸ் ஆனதுனால நல்லா டேஸ்டா இருக்குங்க. இதை செஞ்சு பாருங்க. அப்படியே ஓரமெல்லாம் நல்லா ஷேப்பா வச்சுட்டு 2 சைடையும் நம்ம கார்னர் 2யும் அப்படியே ஜாயின் பண்ணி விடலாங்க. இந்த மாதிரி ஜாயின் பண்ணிட்டு குழல் ஷேப்ல வந்துரும் பாருங்க. இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு அப்பத்தையும் இந்த மாதிரி குழல் ஷேப்ல நம்ம சுருட்டி ரெடி பண்ணி எடுத்துக்கணும். எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஆயில போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாங்க. ஒரு கடாயில ஆயில் விட்டு நல்லா ஹீட் பண்ணிக்கலாம். ஹீட் ஆன பிறகு ஒவ்வொரு பீஸா போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாங்க. மூணு பீஸ் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லயே வச்சு பொரிச்சு எடுத்துக்கங்க. ஹையா வச்சீங்கன்னா கருப்பாயிடும். பாருங்க, இந்த மாதிரி ப்ரௌனிஷா வந்த பிறகு எடுத்துக்கலாங்க.
எவ்வளோ அழகா ஷேப்பா இருக்குது பார்த்தீங்களா? இதே மாதிரி நம்ம இன்னும் ஒரு 3 பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். நல்லா கீழ்ப்பக்கம் வெந்த பிறகு நல்லா திருப்பி போட்டு எடுத்துக்கணுங்க. 2 பக்கம் நல்லா வெந்திருக்கணும். திருப்பி போட்டிங்கன்னா நல்லா ப்ரௌனிஷாக வரும் பாருங்க. பாருங்க ரெடி ஆயிருச்சு. நமக்கு குழல் அப்பம் ரெடி பண்ணிட்டோம். பாருங்க எவ்வளவு ஈஸியா குறைவான டைம்ல நம்ம குழல் அப்பம் செஞ்சு முடிச்சிருக்கோம். இது கேரளா செய்யக்கூடிய ரெசிபிங்க. அது நான் புதுசா ட்ரை பண்ணியிருக்கேன். எனக்கு ரொம்ப சூப்பரா டேஸ்டா வந்திருக்குது. நீங்களும் வீட்டில் கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இது குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ் ஷேர் பண்ணுங்க. ஃபார் ஸ்பெஷல் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மீண்டும் அடுத்த நல்ல ரெசிபியுடன் வரேன். தேங்க்யூ.